அனைத்து நண்பர்களுக்கும் இரவு வணக்கம். என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் எவ்வளோ சொத்து பணம் எவ்வளோ சம்பாதிச்சாலும் எது நிறைந்தே கிடையாது. அதை விட நமக்கு முக்கியமான விஷயம் நம்ம ரத்த உறவு, தன் குழந்தைங்க, தன் மனைவி, நம்ம அம்மா அப்பா. இதெல்லாம் இருந்தும் நமக்கு அது பெருசாக இருக்காது. எந்த சொந்த பந்தமே இல்லாமல், எந்த ரத்த பாசம் எதுவுமே இல்லாமல், நட்புன்ற ஒரே ஒரு இதில் வந்துட்டு, அந்த ஒரே ஒரு காரணம் அதுக்காண்டி வந்துட்டு பழகிற நாட்களில், வாழ்கிற நாட்களில் நமக்காண்டி ஒரு நல்லது கிட்டது எல்லாம் செய்யக்கூடிய ஒரு உறவுனா வந்துட்டு நண்பன். அது ஏன் உங்களுக்கு இதை பதிவு வைக்கிறேன்னா வந்துட்டு, என்னோடய லைஃப்பில் பார்த்திங்கன்னா வந்துட்டு நண்பன் அப்படின்ற விஷயம் நிறையா இருக்குது. அது நிறையா பேர் வந்து போனால் கூட வந்துட்டு அழியாத இடத்த பிடிச்சி போயிருக்காங்க. நண்பன்றது இது எல்லாத்தையும் கிடைக்கணும், அது எல்லாத்தையும் கிடைக்குமான்னு தெரில. அதனால் 100 பேரை கூட வைக்கிறது வந்துட்டு பொய்யான விஷயம். ஒரு நண்பனை கூட வச்சுக்க நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இது ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் பேர் ராதாகிருஷ்ணன். என்னை திட்டுவான், வைவான், அடிப்பான், செய்வான், என்னென்ன பண்ணிருக்கான். ஆனால் எந்த சூழ்நிலையும் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்த கிடையாது. இது ஏன் உங்களுக்கு பதிவு வைக்கிறேன்னா, நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் எதுவும் கொண்டு போகிற கிடையாது, எதுவும் கொண்டு வந்தது கிடையாது. இருக்கிற வரைக்கும் 100 பேர் பொய்யான உறவை சம்பாதிக்கிற இல்லையா, ஒரு உறவு உண்மையான உறவை வந்து சம்பாதிச்சுட்டு சாகணும். அப்போ கிடைச்சது தான் என் ஃப்ரெண்டு ராதாகிருஷ்ணன். நான் பெருமைக்காண்டி சொல்ல வரல, என் லைஃப்பில் வந்துட்டு நிறையா கஷ்டங்கள் அனுபவிச்சுட்ருக்கேன், கஷ்டத்தோடு இருக்கேன். பட் ஆறுதல் அப்படின்னா வந்துட்டு அது ஒருத்தங்க. ஏன்னா கால சூழ்நிலை வந்துட்டு எல்லாத்துக்கும் மாறுதில்ல. இன்றைக்கி கஷ்டப்படுறோம், நாளைக்கு நல்லா இருப்போம். இன்றைக்கி பிரிஞ்சவங்க நாளைக்கு ஒன்றா இருப்போம். ஆனால் நண்பன்ற வந்துட்டு அப்படி கிடையாது. என்னைக்கு கூட வாழக்கூடிய ஒரு மனசில் வாழக்கூடிய ஒரு நட்பு அவ்வளோதான். ஆனால் எந்த உறவும் உறவுமே கிடையாது. எனவே பிரதர்ஸ், நண்பா, ஒரு நல்ல நண்பனை நீங்களும் தேடிக்கிங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இரவு வணக்கம். என்றும் அன்புடன் அன்பு.